நம்ம சேனலில் அடிக்கடி ஏதாவது ஒரு வித்தியாசமான கேட்ஜெட்ஸ் அன்பாக்ஸ் பண்ணுவோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான கேட்ஜெட் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கேட்ஜெட் என்ன பண்ணிக்கும், இது மூலிமா என்னென்ன செஞ்சுக்கலாம் எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒன்று இருக்குது. அதாவது இது வரைக்கும் நம்முடைய தமிழ் டெக்னிக்கல் குருஜி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைங்கிற பட்டன் கொடுத்துருப்பாங்க, அழுத்திக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டேப் பண்ணி ஆள் கொடுக்கும்போது நான் எப்போ புதிய வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இனி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இதோட குயிக் அன்பாக்சிங் பார்த்துக்கலாம். அன்பாக்சிங் தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் உங்கள் திருப்திக்காக உங்களுக்கு பேக்கை பிரித்து காமிக்கிறேன். பேக்கை பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சார்ஜ் பண்ணுறதுக்காக ஒரு டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. இதை தவிர பவர் பேங்க் இருக்குது. பவர் பேங்க்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நார்மல் பவர் பேங்க் கிடையாது. இது மூலிமா பல வேலைகளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது என்னென்ன வேலைகளை பண்ணிக்கலாங்கிறத உங்களுக்கு தெரிய வரும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். லைட்டாக ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன், எல்லாருக்குமே புரிகிற மாதிரி. ஸோ அப்போ நீங்கள் ஈஸியாக கான்செப்டுக்குள்ளாடி வந்துட்டீங்க. கான்செப்டுக்குள்ளாடி வந்துட்டிங்கன்னா நான் சொல்கிறது இன்னும் எளிமையாக புரியும். அதாவது இது ஒரு பவர் பேங்க், எக்ஸ்டாரோடது. பவர் பேங்க்னாலே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும், நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. அதாவது பவர் பேங்கை பொறுத்த மட்டும் ஆல்மோஸ்ட் 90% ஆஃப் பவர் பேங்கில் பேட்டரி ரிமூவ் பண்ண முடியாது. வேணால் நீங்கள் அவங்க பவர் பேங்க் எடுத்து பார்த்துக்கோங்க. ரிமூவ் பண்ணுறது கவர் எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. எல்லாமே க்ளோஸ்டு, அதாவது க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இந்த பவர் பேங்கை பொறுத்த மட்டும் நீங்கள் பேட்டரி ரிமூவ் பண்ணிக்கலாம். இதோட பேக் சைடில் உங்களுக்கு ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். ஒரு மேக்னெட்டிக் கவர் கொடுத்துருக்காங்க. அதாவது ரிமூவ் பண்ணுறதுக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நீங்கள் லைட்டாக இழுத்திங்கன்னா உங்களுக்கு கவர் ஓப்பன் ஆகிடும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பேட்டரி இருக்குது, 2 பேட்டரி இருக்குது. இந்த பேட்டரி பற்றி அப்புறமா பார்த்துக்கலாம். இந்த பேட்டரி ரிமூவ் பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சின்ன ஒரு டெக்னிக் தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு டேக் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அந்த டேக்கை இழுக்கும்போது உங்களுக்கு 2 பேட்டரி ஓப்பன் ஆகிடும். ஈஸியாக நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இனி பேட்டரி பற்றி பார்த்துப்போம். பேட்டரியை பொறுத்த மட்டும் நீங்கள் AA பேட்டரி கேள்விப்பட்டிருப்பீங்க, AAA பேட்டரி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது 18650 பேட்டரி 2500 mAh. இதில் 3500 mAh பேட்டரியும் இருக்குது. அதை இந்த பேட்டரியை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ப்ரோ லெவல் டார்ச் லைட்டில் பயன்படுத்துவாங்க. ஒரு சில ப்ரோ லெவல் கிம்பல்லையும் பயன்படுத்துவாங்க. ப்ரோ லெவல் டார்ச் லைட் மீன்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த மாதிரி டார்ச் லைட். இது என்ட்ரி லெவல் தான். ப்ரோ லெவல்னால் உங்களுக்கு 500 மீட்டர், 1000 மீட்டர், 2 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு தரக்கூடிய டார்ச் லைட்டில் இந்த மாதிரி பேட்டரி தான் அவங்க பயன்படுத்துவாங்க. அப்புறம் ஒரு சில கிம்பல்லையும் இதை பயன்படுத்துவாங்க. இவ்வளோ கேட்கையிலே லைட்டாக ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது கான்செப்டுக்குள்ளாடி நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதாவது மொபைல் ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு பவர் பேங்காக நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இதுக்கப்புறமா 18650 அந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணக்கூடிய சார்ஜராக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒன்ஸ் சார்ஜ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா ப்ரொஃபஷனல் டார்ச் லைட்டுக்கு இதில் இருக்கக்கூடிய பேட்டரியை நீங்கள் கலத்தினதுக்கப்புறமா அதில் மாட்டி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது 3 வேலைகளை பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் ப்ரீஃபாக உங்களுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், நீங்கள் பேட்டரி ரிப்ளேஸ் பண்ணுறதுனால இந்த பவர் பேங்கோட லைஃப் அதிகமாக கிடைக்கும். அதாவது சப்போஸ் பேட்டரி டேமேஜ் ஆனால் கூட புதிய பேட்டரி நீங்கள் வாங்கி மாட்டிக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு கான்செப்ட் தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இதுக்கப்புறம் இதை ரொம்ப ஷார்ட்டாக சொல்ல போனால் எப்படி சொல்லலாம்னா, எனக்கு ஒரு பவர் பேங்க் தேவை. நான் அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதுனால நான் டார்ச் லைட்டில் இருக்கக்கூடிய பேட்டரியை சார்ஜ் பண்ணணும். ஸோ பவர் பேங்க் எனக்கு சார்ஜராகவும் ஆக்ட் ஆகணும். இதுக்கப்புறம் பவர் பேங்க் அதிக லைஃபை கொடுக்கணும்னா இந்த மாதிரி பவர் பேங்கை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் 3500 mAh 2 பேட்டரி நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா டோட்டல் கெப்பாசிட்டி உங்களுக்கு 7000 mAh உங்களுக்கு கொடுக்கும். இதுக்கப்புறம் இந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு பத்தாதுன்னா இதை விட வேறு பேட்டரி வேறு பவர் பேங்க் இருக்குது, 4 பேட்டரி போடுற மாதிரி. ஸோ அதில் உங்களுக்கு இன்னும் கெப்பாசிட்டி கூட வரும். ஸோ அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண விரும்புறீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் நம்ம சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இன்னொரு விஷயம், இதுக்கப்புறம் இந்த மாதிரி கேட்ஜெட் உங்களுக்கு தேவைங்கிறத கீழே கமெண்டில் தெரியப்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன மாதிரி கேட்ஜெட் வந்தால் நல்லாயிருக்கும் அதையும் நீங்கள் கீழே கமெண்டில் தெரியப்படுத்திக்கோங்க. ஏதாவது இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணுறேன். ஏதாவது உங்களுக்கு என்னென்ன தேவை எதுனாலும் சரி தான், உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க எல்லாமே கீழே கமெண்டில் தெரியப்படுத்திக்கோங்க. ஸோ ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸ் சந்திக்கலாம். கீப் சப்போர்ட்டிங்.